நாங்கெல்லாம் ராவான ரவுடி. இவர்தான் நம் வீட்டின் அப்பாவி தலைவர். இவருக்கு 30 நாட்கள் ஆகிறது. இல்ல நான் வந்து சும்மா பிராக்டிஸ் பண்றதுக்காக. எதுல சில்வர்ல பார்த்தா நல்லா இருக்குமா? வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஈவினிங் டு நைட் லைஃப், டே இன் மை லைஃப் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து சும்மா ஈவினிங் லைஃப் போனால் என்ன பண்ணுவேன்னா தூங்கிட்டு தான் இருப்பேன். தூங்கிட்டு இருக்கிறத ஒன்றும் வீடியோவாக போட முடியாது. நீங்கள் வேணால் வெளில போகிறோம். பட் ஆனால் எங்கன்னா சித்தி வீட்டுக்கு போய் மெஹந்தியெல்லாம் போட கொஞ்சம் கண்டென்ட் இருக்குன்றனால நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். ஸோ இங்கே பாருங்களேன், சேர் ஏன் பெட்டு மேலே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஆக்சுவலாக இங்கே கிராக்கர் பாக்ஸ் இருந்துச்சு தீபாவளிக்கு. இப்போ அதை காலி பண்ணிட்டாங்க. பாக்ஸ் மட்டும் அதை வந்து சுற்றி போட்டு அந்த சேருக்கு கீழே வச்சுருக்கோம். ஸோ அதனால் அது அங்கே இருக்குது. அதை வந்து சரி உட்காந்துக்காதீங்க. ஸோ அவ்வளோதான் வயசு நான் வந்து ரெடி ஆகிட்டு இங்கே வந்து பேசுகிறேன். ரெடி ஆகினா ஒன்றும் இல்லை, இந்த ட்ரெஸ்ஸு கீழே வந்து ஏதோ பேண்ட் மாதிரி ஏதாவது போட்டுக்கிட்டு ஜீன்ஸ் ஏதாவது போட்டுக்கிட்டு எல்லாம் பலாசோவே போட்டுக்கிட்டு போக வேண்டியதான். ஏன்னா இந்த சுடிதார்லாம் போட்டால் நைட்டு தூங்க முடியாது. அங்கே தான் நான் வந்து ஸ்டே பண்ண போகிறோம். அதனால வந்து தூங்க முடியாது ஒழுங்காக, என்னால் கம்ஃபர்டபுளாக தூங்க முடியாது. அதனால் இதே போட்டு போக வேண்டியதான். ஸோ காய்ஸ் இதான் வந்து என்னோடய அவுட்ஃபிட்டு. ஒன்றுமே இல்லை, அந்த அதே டிஷர்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு பேண்ட்டு, சும்மா ஒரு ட்ராக் பேண்ட் மாதிரி. ஏன்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கணுன்றனால. தூங்க தானே போகிறோம், போய் தூங்கி மெஹந்தி போட்டு தூங்கணும், அவ்வளோதான். அது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கலாமே அப்படின்னு வந்து ட்ரெஸ் போட்டுருக்கேன். அவ்வளோதான் நைஸ். ஸோ போகலாம். இங்கே இருங்க, இண்டி வந்து அந்த வழியாக போகலாம். இது ஓட்டு ஒன்றும் பையன் நீ போன பிடிச்சி நடக்க நீங்க போட்டாத. இங்கே பாருங்க கைஸ், குட்டி நாய் கியூட்டாக இருக்கு. இங்கே பாருங்க அவங்க அம்மா. எனக்கு பயமாக இருக்கு ஆனால் இது தொடர்ந்துக்கு, ஏன்னா அம்மாங்கெல்லாம் கடிக்கும்ல அந்த மாதிரி. இங்கே பாருங்க கியூட்டாக இருக்குது நாய்க்குட்டி. வீட்டுக்கு எத்தனை போகலாமான்னு கேட்டால் எங்கள் அம்மாச்சி அவ்வளோதான் பிறண்டையை கொண்டே அடிப்பாங்க. இன்னும் நான் 5 குட்டி போட்டிருக்கேன். அங்கே இருக்கு பாருங்க கைஸ், நல்லா இருக்கு. தெரியுதா தெரியல, கியூட்டாக போகுது. ரசகுல்லா, அப்புறம் இது வந்து குலாப் ஜாமா. எப்படி இருக்கு பாருங்க, சிக்கன் 65 மாதிரி இருக்கு. அவ்வளோதான், எல்லாம் சாப்பிட்டு இருக்காங்க, ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாம். எனக்கு பல்லு கூசுது அதை சாப்பிட்டு, ரொம்ப ஸ்வீட் சாப்பிட்டு பல்லு கூச ஆரம்பிச்சது, ரொம்ப வலிக்குது. கைஸ் வந்து நேற்று டக்குன்னு நான் தூங்கிட்டேன். அப்படியே நான் ஒன்றுமே அப்படியே எடுக்கலை. நான் சார்ஜர் போட்டுட்டு சாப்பிட்டோம், அப்படியே தூங்கிட்டேன். நான் சீக்கிரமாக மெஹந்தி வேறு போடலைண்ணா, அதுதான் எனக்கு கடுப்பு. மெஹந்தி போடலாம் 2 மெஹந்தி வேறு வாங்கினேன். இதில் ஒன்றுமே போடவே இல்லை. எங்கள் அம்மா பாருங்க கோலம் போட்டிருக்காங்க, சரிதா. அப்புறம் அந்த நாய்களோட அம்மாவை பாருங்களேன், இங்கே இருக்கா நாய்களோட அம்மா. சோயா நான் வந்து பல் தேய்ச்சி மூஞ்சி கழுவிட்டு நாயை வந்து கொஞ்சம் போகிறேன். 2 பேருமே தூக்கத்தை பட்டிங்களா, நல்ல உறக்கம். வாங்க யாராவது தங்க குட்டிங்களா. எவ்வளோ கூப்பிடுறேன், லைட்டாக ஒழிச்சிருச்சு. பாருங்க நானே தடுமாறி நடந்துக்கிட்டு இருக்கேன். சரி லைட்டாக இருக்கு. இவன் தடுமாறி எப்படி நடந்துட்டு இருக்கு பாருங்க, குழந்தை மாதிரி அழகா கியூட்டா. பாவம் அது மாட்டிக்கிச்சு. இது பாருங்க விளையாண்டுக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒன்னே ஒன்று உள்ள இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒன்னே ஒன்று மட்டும் நல்ல உறக்கத்தில் இருக்கு, சரிதா.
நாங்கெல்லாம் ராவான ரவுடி. இவர்தான் நம் வீட்டின் அப்பாவி தலைவர். இவருக்கு 30 நாட்கள் ஆகிறது. இவர் முழுக்கும் மொழியை பாருங்கள். அம்மாச்சி இது ஒரு எப்படி இருக்கு அக்கா படுத்து பாருங்க. என்ன இங்க பாருங்க தவா தொட்டு எடுத்து பார்த்துட்டு இருக்காரு. அம்மா அம்மா போட்டோ எடுங்க வாங்க வந்து வாங்க. என்னடி பண்ணுது பட்டு பட்டுக்கு என்னடி பண்ணுது இப்படிதான் சுத்துவாரு. ஏண்டி காலைல வந்து நாய் நொண்டி நொண்டி நடக்குது. என்ன கீழே சேரு சேரு இங்க சேரா இருந்துச்சுல அதான். ஆமா சொல்றது தட்டை தாக்கிட்டு இருக்கு பாருங்க பிரவுன் கலர். கட்டாத சொல்லிட்டேன் வெளியே கத்திட்டு ஓடியாந்தா கீரை கிடக்குறது நக்குது பாரு. இங்க வா குடி. பால் குடிக்குது. இது நவந்து ஓடிக்கிட்டே இருக்கு. இப்பதான் நின்றுட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட்லாம் ஓடிக்கிட்டே இருக்கு, விடவே விடாது பாருங்க. என்னடா என்னை விட்டு பால் குடிக்கிற? நான் என்ன பண்றதுன்னே தெரியல. என்னை யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த பக்கம் வா, நான் கண்டுக்கிறேன். வா வாக்கா. தூக்கணுமா? வா போயிட்டியா? ஏய் அந்த பக்கம் போகாத, இடிச்சுப்ப. யார் இது? நீ சொகுசா உட்காந்துருக்க பிளாக்கிங் உட்காந்துருக்க பாருங்க. அது உட்காந்துருக்க சொகுசா உட்காந்துருக்கு. இங்கே பாருங்க கைஸ், நான் வந்து மெகந்தி போட்டுக்கேன் ஃபாஸ்ட்டாக. வந்திருக்கு பாருங்க, என்னை தேடி வந்துருச்சு. இது பாருங்க கைஸ், சூப்பராக்கா. பின்னாடி திருப்புங்க. பின்னாடி அவ்வளோவா நான் ஒன்றும் போடல, வெறும் ஃபில்லிங்கும் இதுக்கும் கூட ஃபில்லிங் தான் போட்டிருக்கேன். உங்கள் கை வலிக்குது, அதனால தான். அவ்வளோதான் கைஸ். நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் அழகாக இருந்தால் மறுபடியும் லைக் பண்ணுங்கள். மறுபடியும் லைக் பண்ணிகிட்டே இருங்க. ஓகே, நான் வந்து இதை கொஞ்சம் போகிறேன். பாய். அங்கே பாருங்க. இல்லை எல்லாம் விளையாட தான் வருது. காலை தூக்கி தூக்கிட்டு வா வா வா. முழுக்குட்டியா நீனு? முழுக்குட்டியாடி நீனு? தகுக்குட்டியா நீ? சொல்லு தகுக்குட்டியா? தோணி எல்லாமே வெளியில வந்துருச்சு. வாங்க எல்லாம் வாங்க விளையாடலாம். நாய் குட்டிங்களா பாய், எல்லாருக்கும் பாய் பாய் தங்கம். இப்போ தான் நான் வந்து மெஹந்தி போட்டு முடிச்சேன். அவ்வளோவா அழகாக இல்லை. நான் வந்து சும்மா ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக, சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக போடுறது ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக போட்டேன். அப்புறம் எங்கள் மாப்பிள்ளை ஏதோ சைக்கோ மாதிரி கிளர் மாதிரி இருக்கான். அந்த பக்கம் காட்டுங்க. இது வந்து ஒரு 15 மினிட்ஸ் ஆச்சு எனக்கு போடுறதுக்கு. ஆனால் இது வந்து டக்குன்னு போட்டேன், 20-30 மினிட்ஸ்லேயே போட்டேன். இது ஆனாலும் விட்டு கூட அளவே இல்லை, எனக்கு பிடிக்கவே இல்லை. இன்னும் நல்லா ப்ராக்டிஸ் கைஸ் விளையாண்டுக்கிட்டு இருக்கு.
மெகந்தி போட முடிச்சுட்டு நான் வந்து மெகந்தி போடுறேன். அழுந்துச்சு. நாயை வந்து ரசிச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன பண்ணிக்கிட்டு கடிச்சுக்கிட்டு இருக்கு. ஏய் ஏய் இது பாரு. அச்சோ இது ஜெர்மன் ஷெப்பர்ட் டாக் மாதிரியே இருக்கு பாரு. லைட்டாக சொல்கிற கலர். ஸோ கைஸ் இப்போ வந்து நாங்கள் சவுகார் பெட் போக போகிறோம். ஸோ யா கைஸ் நாங்கள் வந்து நாய்க்குட்டியெல்லாம் விட்டு போகிறோம். அவ்வளோதான். குட்டியா நாயாதா அம்மா இங்கே உன்னோட குட்டியாதா இங்கே 4 இருக்கு பாருங்க. கேட்டா ராஜபிரகாஷ் கிட்ட 300 ரூபா அனுப்ப சொல்லுவோம். நான் ஏன் வைக்க பண்ணோம் அவ்வளோதான். நான் ஒன்று கூப்பிட்டு போகலான்னு நினச்சேன். என் ஃப்ரெண்டு ஒன்று கேட்டிருந்தா ஆனால் கன்ஃபார்ம் பண்ணல. அப்புறம் நான் வீட்டில் தான் செருப்படி வாங்கினேன். அதனால பாய். பார்த்து ஏன் இந்த நாள் ஏற்றினா என்ன சொன்னேன் அப்படின்னு 2 நாள் நான் தானே ஏற்றினேன். ஒட்டு கூட வைக்காம இதுல பார்த்தா நல்லா இருக்குமாடி. இதுல என்னதுல எதுல சில்வர்ல பார்த்தா நல்லா இருக்குமா? சிம்பிளா போட்டாலே போதுமா? சொல்லுங்க. வேண்டாம் போட்டு பாருங்க. அது அழகா இருக்கு. ஆனா என்னங்க வாங்கிக்கோங்கன்னு பிரைமான்ஸ் பண்ணுவாங்க. நீ வாங்குறாங்க. என்ன பண்ணாங்க வீட்டுக்கு போய் மாடி வீட்டுக்கு போய் கூப்பிடுறான். வாங்குறீங்களோ வாங்குறீங்களோ ஸ்லைட் லெஃப்ட். அதெல்லாம் போனா என் காசெல்லாம் ஏமாத்திட்டாங்க. நான் வந்து விரத்தியோட கிளம்புறோம். என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா கடையும் மூடிட்டாங்க. சவுகார் பெட் இருக்க எல்லா கடையும் சித்தி பூசி பாருங்க சுற்றி போயிடுச்சு. அந்த இடத்துல ஒரு கடை காமிச்சேன்ல, அந்த கடை நான் போடுறேன். அந்த கடையில் வந்து சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. ஆனால் அவங்க சீக்கிரமாக நான் 3 சொல்லிட்டாங்கன்னா அதான் டக்கு அப்படியே நெக்ஸ்ட் வாரம் தான் வரும். ஓகே கைஸ் பாய். சித்தி சாக்கோ கருதுனாக்கா அண்ணா சாரி கட்டு வந்தா விளாண்டுருக்கும்ல. இல்லாட்டி இந்த 2 ட்ரை பண்ணி பார்க்கலாம். சோக்கர் இல்லாம சொல்றேன். எல்லாம் கலெக்ஷன் தான். ஆக்சுவலா இது ரொம்ப ஹெவியான இருக்கு. நம்ம லொகேஷன் ஏத்தறதுக்கு நம்ம செட் பண்ணிருக்கோம். ஆமா. நம்ம ரொம்ப கம்மியா தான் கொடுத்துருக்கோம். வேணுமாடி வேணாம்.
அம்மாச்சி வந்து வெஜிடேரியனால வெஜிடேரியன் சாப்பிட்றாங்க. இது ஷவர்மா வந்து சிக்கன் ரைஸ். ஓகே பாய். ஸோ அவ்வளோதான் கைஸ், நான் வந்து இங்கேருந்து கிளம்ப போகிறேன். எனக்கு எக்ஸாம் வேறு இருக்குது கரெக்டாக 9 o'clock. நான் எக்ஸாம் சொல்கிறதுல எக்ஸாம் போயிட்டுருக்கு அப்படின்னு. இன்றைக்கி வந்து 4th எக்ஸாம், அப்புறம் நாளைக்கு வந்து 5th எக்ஸாம். அவ்வளோதான் முடிஞ்சிடும். அவ்வளோதான் கைஸ். இங்கே பாருங்க செம்மையாக மழை பெஞ்சிட்ருக்கு, தெரியுதா உங்களுக்கு? அது செம்மையாக மழை பெஞ்சிட்ருக்கு. செம்மையாக மழைனா மழை பெய்யலை, தூரல் அழகாக பெஞ்சிக்கிட்டுருக்கு. அந்த குட்டி பப்பீஸ் வேறு அங்கே இருக்குது, அதாவது தெரியுதா? அது அவங்க குட்டியாக இருக்கு. கூப்பிட்டேன், வரவே இல்லை. அவ்வளோதான், விட்டுட்டு போகணும் குட்டி பப்பீஸை. என் ஃப்ரெண்டு கேட்டா, வந்து வேணான்னு சொல்லிட்டா. அவ்வளோதான். இப்போ அதுக்கு ஒரு வீடு கொடுக்க முடியாமல் போச்சு, எனக்கு அவ்வளோயா இருக்கு. ஓகே கைஸ், நான் வந்து இப்போ என் சித்தி ஃபோனில் தான் எடுத்துகிட்டு இருக்கேன் வீடியோ. செம்மையாக இருக்குது சித்தி ஃபோனில் வீடியோ எடுத்துருக்கேன். ஓகே ஃபைன், நான் வந்து இப்போது கிளம்பிட்டு வரேன். அவ்வளோதான் கைஸ், நான் வந்து கிளம்பிட்டேன். பாருங்க, இவ்வளோ பெரிய பொட்டு வச்சுருக்கேன். அவ்வளோதான், கிளம்பியாச்சு. வந்து போகலாம். அப்படி போட்டுக்க பிரச்சனை. அப்படி போட்டால் ரொம்ப ஊருக்கு மாதிரி இருக்குது, இந்த பொட்டுக்கும் என் தலை வாடுறதுக்கும் எல்லாம் சேர்த்து. அவ்வளோதான் கைஸ், சன்ஸ்க்ரீன் லைட்டாக போட்டேன்னா ஒயிட் காஸ்ட் தெரியுதா கொஞ்சம் இந்த பக்கம்லாம். அது நான் லைட்டாக பிளெண்ட் பண்ணலான்னு போனால் மொத்தமாக அப்படியே வாஷ் ஆஃப் ஆகிடும். லைக் அது பேஸ்லேருந்து ஃபுல்லாக வாஷ் ஆஃப் ஆகிடும். அதனால தான் நான் தொடரல. இப்போ அது லைட்டாக கொஞ்சம் இதுவாகிடும். அதனால் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் எக்ஸாம் கொஞ்சம் நாள் எழுதி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். நான் அங்கேருந்து காலேஜ்லேருந்து இப்போ வீட்டுக்கு வந்துட்டேன். அவ்வளோதான், இந்த vlog-ஐ முடிச்சுக்கலாம் இப்போது. ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.